அனைவருக்கும் வணக்கம். அரசன் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இப்போ நம்ம ஒரு நியூ பில்டிங் பார்க்குறோம். அந்த பில்டிங்க்கு நம்ம பேஸ் போட போகிறோம். அந்த பேஸுக்கு வந்து என்னென்னா பெல்ட் பீம்னு சொல்லுவாங்க. இப்போ நியூ மாடர்ன் டெக்னாலஜியில் வந்து என்னென்னா இந்தமாதிரி நம்ம பெல்ட் பீம் வந்து என்னென்னா போடுவோம். எல்லா இடத்துக்கும் 4 சைடும் நம்ம வந்து என்னென்னா பில்லர் பீம் மாரி போட்டு அது ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து என்னென்னா கனெக்ஷன் கொடுத்து நம்ம போடுவோம். இப்படி நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் இன்டர் கனெக்ஷன் கொடுக்கும்போது நமக்கு வந்து என்னென்னா 4 சைடும் நமக்கு வந்து என்னென்னா கிரிப் கிடைக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும். இது வந்து நம்ம காங்கிரீட் போடுற அதே மெத்தட் தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணுறோம். காங்கிரீட்டுக்கு என்ன மெத்தட் யூஸ் பண்ணுறோமோ அதே ப்ராசஸ் தான் இதுக்கும் நம்ம இந்த பெல்ட் பீமுக்கும் நம்ம இந்த ப்ராசஸில் யூஸ் பண்ணுறோம். இப்போ காங்கிரீட் வந்து நம்ம இதில் நம்ம ஃபில் பண்ணுறோம். 2 அடிக்கு இப்போ நம்ம இதில் போட்டிருக்கோம். மோஸ்ட்லி 1.5 அடி கூட போடலாம். 2 அடி போட்டால் இன்னும் நல்ல பெஸ்ட்டு. நம்ம 2 மாடி 3 மாடின்னு கட்டும்போது நமக்கு 2 அடி போட்டால் இன்னும் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நம்ம ஃபில் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஒரு 1 டேஸ் காஞ்ச பிறகு இது நம்ம ஓப்பன் பண்ண வேண்டியது தான். ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு மேலே கட்டு வேலை போட்டு அது ஒரு 1 வீக் காஞ்ச பிறகு நம்ம அதில் பத்தி மண்ணை போட்டு ஃபில் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு மேலே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கலாம். இதேமாரி உங்களுக்கு ரெடி பில்ட் ஹவுஸ் வேணும்னாலும் இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணனாலும் நம்ம அணுகலாம் அரசன் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்.